வாரிசு படத்தில் நம்ம தளபதியோட இன்ட்ரோ சீனில் வர ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியுமா? ரீசெண்டாக நாங்கள் அந்த ஃபால்ஸுக்கு தான் போயிட்டு வந்தோம். அந்த ஃபால்ஸோட பேர் கும்பே வாட்டர் ஃபால்ஸ். அது மகாராஷ்டிராவில் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே அதை வாரிசு வாட்டர் ஃபால்ஸ்ன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி தான் வியாபாரமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லை, நானும் அப்படி தான் போனி பண்ணி ஆகணும். இந்த ஃபால்ஸ் இருக்க லொக்கேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு டனல் இருக்கும். அதுக்குள்ளே போகிறதே ஒரு பயங்கரமான த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அந்த ஃபால்ஸுக்கு எப்படி போகிறது, அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்களாம் பாருங்கள்.